Hare Krishna. Audio, video clear இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. தேங்க்யூம்மா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 6 சாப்டர் 6 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூர்ல இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாத்திய தேசதாரினே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் அத்தியாயம் 6 தியான யோகம். நேத்திக்கு சாப்டர் 5ல என்ன படிச்சோம்னு ஒரு ரீகேப் பார்த்துக்கலாம். கர்மயோகத்தில் ஞான பாகம் அடங்கி இருப்பதாலும் ஞான யோகத்தில் கர்ம பாகம் அடங்கி இருப்பதாலும் இரண்டும் ஒன்றே. அவை இரண்டும் ஒரே விதமான பலனை கொடுக்கக்கூடியவை. அவை வெவ்வேறு பலன்கள் அளிக்கும் என்று கூறுபவர்கள் பலர். அவர்கள் அறிவில் தேர்ச்சி பெறாதவர்கள். ஆனால் கர்மயோகம் இன்றி ஞான யோகத்தை பெற இயலாது. கர்மயோகமின்றி ஞான யோகத்தை பெற இயலாது. கர்மயோகம்ங்கிறது ஃபர்ஸ்ட் 6 சாப்டர், லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகம் தான். ஸோ அந்த கர்மயோகத்தோடு சேர்த்து ஞான யோகத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே வரும். கடைசியில் நல்ல லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் நல்லாவே படிச்சுக்க போகிறோம். அது கர்மயோகம் இல்லைன்னா ஞான யோகம் கற்றுக்க முடியாது. இது ரெண்டும் இல்லைன்னாக்கா நமக்கு பக்தி யோகம் கிடைக்காது. ஆனால் பக்தி யோகம் நடுவில் வந்துருக்குன்னா எல்லா சாப்டர்லேயும் பக்தி யோகம் ஒரு ஸ்லோகம் கண்டிப்பாக இருக்கு. பக்தி யோகம் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு சாப்டர்லையும் இம்பார்ட்டன்ட். அது சென்டரில் வச்சுருக்குது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறதுக்காக கர்மயோகம் பண்ணிட்டு பக்தி யோகத்தையும் பண்ணா தான் ஞான யோகத்தை எடுங்கிறதுக்கு பக்தி யோகம் இருந்தால் தான் ஞான யோகம் பண்ணும் கிடைக்கும் நமக்கு. கர்மயோகத்தை தருவதால் பலனை பெறலாம். எல்லா ஆத்மாக்களும் ஒரே மாதிரியானவை, தோற்றம் வேறுபாடு எல்லாம் தேக சம்பந்தத்தால் வந்தவை என்ற உணர்வு வேண்டும். பார்க்கறதுக்கு ஆத்மா இப்போ என்னோட ஆத்மாவும் உங்களோட ஆத்மாவும் ஒருத்தரோட ஆத்மாவும் எல்லாம் ஒரே மாதிரி தான். அதுல ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. இந்த பௌதிகத்துல இந்த உடம்புல தான் வேறுபாடு. அதுதான், அது டெம்பரரி. அதை பற்றி நமக்கு கவலைப்பட வேண்டாம். நம்ம ஆன்மீகத்துல தான் நம்ம இருக்கிறதுனால ஆத்மாவை பற்றி தான் எல்லாருடைய ஆத்மாவும் ஒரே மாதிரி தான். ஓகே, வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் உட்புறமும் அவற்றின் பலன்களை தொடர்ந்து வாழுபவர் பக்குவ அறிவுடைய மனிதன். திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு தியான வழி ஒரு முறையாக அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்த பரமாத்மாவின் இதயத்தினுள் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் மீது தியானம் செய்வதாகும். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது. அஷ்டாங்க யோகத்தில் 8 அங்கங்கள் உள்ளன. என்னென்ன? யமா, நியமா, ஆசன, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி. ஓகே, இன்னைக்கு சொன்னேன். சாப்டர் 6க்கு கர்மயோகா ஞான யோகங்களில் சித்தி பெற்றவனுக்கு உண்டாகும் ஆத்ம அனுபவம் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆத்ம அனுபவத்தில் ஈடுபட்டு ஆதியிலேயே திருப்தி அடைந்தவன் வேறு விஷயங்களில் மனதை செலுத்த மாட்டான். அவனுக்கு தோழன், பகைவன், பந்து, நல்லவன், கெட்டவன் என்று வேறுபாடு இன்றி எல்லோரிடமும் ஒரே விதமான மனப்பான்மை ஏற்படும். அவன் ஜனங்களுடைய சேர்க்கையை வெறுத்து தனிமையிலே விருப்பமுற்று திடமான ஆசனத்தில் இருந்து தனது ஆத்மஸ்வரூபத்தை எண்ணி மகிழ்வான். எல்லா ஆத்மாக்களும் தேக சம்பந்தத்தை நீக்கி பார்த்தால் ஒரு வகைப்பட்டவை என்று எண்ணி முடிவில் கடவுளும் அவ்வாத்மாக்களும் ஒரு வகைப்பட்டவர்கள் என்று உணர்வான். இந்த நிலை பெற்றவன் தான் யோகிகளில் சிறந்தவன். அதுக்கெல்லாம் நம்மளாம் வரணும்னா எவ்வளவு நாள் ஆகும்? யோகிகள் ஆகிறதுக்குன்னா
எல்லாத்தையும் வச்சு ஆத்மாவுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாரோட ஆத்மாவும் ஒன்று தான். கடவுளோட போயிட்டு கடவுளோட இதுலேருந்து நம்ம ஒரு சில துளிகள் தான் இந்த ஆத்மாக்கள் நம்ம இருந்துக்கு. இந்த நிலை பெற்றவர்கள் யோகிகளில் சிறந்தவன். ஓகே. தியான வழிமுறையான அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்தில் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் மீது தியானம் செய்வதாகும். ஓகே. சகாம கர்மா யோகா அப்படின்னா பலன்கள். சகாம கர்மா கடமைகள். ஞான யோகா ஐக்கியமாதல். அஷ்டாங்க யோகம் யோக சித்தி. பக்தி யோகம் கிருஷ்ணரை அடைதல். ஓகே. ஒரு யோகி வந்து வெற்றி அடையணும் அப்படின்னாக்க அவன் என்ன பண்ண முடியும்? யோகி அவனுக்கு முதல்ல வெற்றி அடையணும்னா அவனுக்கு சஞ்சலமற்ற மனம் இருக்கணும். பௌதீக ஆசைகளை துறக்கணும். பிரம்மச்சரியத்தை அவன் கடைபிடிக்கணும். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் போல இருக்கணும். காற்று இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல அந்த விளக்கு எப்படி இருக்கும்? சாமி பகவானுக்கு விளக்கை ஏற்றி வைக்கிறோம் இல்லையா? அதை ஏற்றி வச்சாக்க எப்படி தெரியும்? அது முத்து மாதிரி இருக்கணும்பா. அதாவது அப்படியே சின்னதாக ஒரு முத்து இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கணும். அதை அசையக்கூடாது எங்கேயும் அங்கேயும். அப்போதான் அது ஒருநிலைப்படுத்துறது பேர். அது வீட்டிலேயே நம்ம தினப்படிக்கு விளக்கு ஏற்றுறோம் இல்லையா? அது ஏற்றும் போது அந்த முத்து மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாள். சின்னதாக ஒரு டாட் மாதிரி இப்படி அப்படியே அல்லாடின்னு தான் விளக்கு ஏற்றுவா பாதி பேர். அந்த மாதிரி ஆடக்கூடாது. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் போல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த யோகியை வெற்றி அடைஞ்சான்னு அர்த்தம். ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள். அவனுக்கு பழக்க வழக்கங்கள்லாம் எல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்டதா இருக்கணும். அது வீட்டில் விளக்கேற்றச்சு அந்த பண்ணினா அந்த வீட்லேயே அமைதி நிலவும்னு சொல்லுவா. அந்த ஆடி ஆடின்னு இப்படி அப்படியே அல்லாடின்னு வச்சிருக்கா இல்லையா சில பேர்? அந்த மாதிரி வச்சாக்க வீட்டில் எல்லாருக்குமே மனசலை பாயும். அதனால அந்த வழக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது அந்த ஸ்லோகத்தில் வரும் அந்த மாதிரி. ஸோ இந்த சாப்டர்ல அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறது, அஷ்டாங்க யோகாவின் நிலைகள், ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்தணும், தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன, தோல்வி அடைஞ்சிட்டான் அவனுக்கு இலக்கு எப்படி இருக்கும், பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா, பக்தி யோகம் தான் மிக உயர்ந்த யோகா. யோகாலேயே பெஸ்ட் யோகா எதுன்னா பக்தி யோகா. யோகா என்பதன் உண்மை பொருள் என்ன? யாருக்கா தெரியுமா யோகானா என்னன்னாக்க? வாட் இஸ் மென்ட் பை யோகா? ஆன்மீகத்துல நம்ம தினப்படி எக்ஸசைஸ் இதுக்கு பண்ற பிரீதிங் எக்ஸசைஸ்லாம் பண்றதுக்கு வெளியில போய் பண்ணிட்டு வரோம் யோகா. மெட்டீரியல் வேர்ல்டுக்கு யோகா என்பதன் உண்மை பொருள் என்ன? யாருக்கா சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. எஸ் கமலாஜி, சங்கரி மாதாஜி ட்ரை பண்ணுங்க. நீங்களாம் கோதை மாதாஜி, சந்தியா மாதாஜி. யோகானா என்ன? யோகானா நம்ம இங்கே ஃபிசிக்கலாக இப்போ பண்ணுறோம் இல்லையா, அது பேர் யோகா இல்லை. பகவானோட நம்மளை கனெக்ஷன் பண்ணுறது பேர் தான் யோகா. யூ ஆர் கனெக்டிங் டு காட். எப்படி கனெக்ஷன் கொடுப்பேன்? அந்த யோகாவை நம்ம பயிற்சி பண்ணால் தான் நம்ம பகவானோட கனெக்ஷன் கொடுப்போம், தொடர்பு கொள்ள முடியும். ஓகே. பகவானோட தொடர்பு கொள்றதுக்காக பண்ணுறது பேர் யோகா. ஸோ இது வந்து ஃபார் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு இந்த மாதிரி யோகாலாம் பண்ணலாம். சேர் யோகா, சேர்லேயே உட்காந்து சில பேருக்கு கால் முட்டி வலிக்கும். அப்போ அவள்லாம் என்ன பண்ணுவா? முட்டி வலிக்கிறதுனாக்க இந்த மாதிரி சேர்லேயே உட்காந்துப்பா. சேரில் உட்காந்தே சூரிய நமஸ்காரங்கள்லாம் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் எக்ஸசைஸ்லாம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம். அந்த மாதிரி சேர் யோகாவும் உட்காந்து பண்ணலாம். கீழே உட்கார முடியல, சப்பளம் கொடுத்து தானே உட்காரக்கணும் இந்த பத்மாசனத்துலலாம் உட்காரத்துக்கு. அந்த மாதிரிலாம் உட்கார முடியலனாக்கா சேரில் உட்காந்து பண்ணுறதுக்கு யோகாவும் இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்காக இந்த மாதிரி நார்மலாக இப்படி பண்ணலாம். அப்புறம் வந்து இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் பண்ணுற யோகா இருக்குது. அவளுக்குன்னு சில ஃபார் ப்ரெக்னன்சி சமயத்தில் சில யோகா பண்ண சொல்லி கொடுப்பா. யோகா ஃபார் கேன்சர் எல்லாத்துக்குமே யோகா இருக்குது. ஸோ இது வந்து ஆஃபீஸில் உட்காந்து அவள்லாம் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்குச்சு. இது பேர் ஆஃபீஸ் யோகான்னு பேர். ஆஃபீஸில் நடுவில் எழுந்துட்டு ஒரு பிரேக்கு கொடுத்து ஒரு 5 minutes எல்லாரும் வந்து இந்த மாதிரி யோகா பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் யோகாவா? இதெல்லாம் நமக்கு மெட்டீரியல் வேர்ல்டில் இந்த டெம்பரரியாக நமக்கு இது பண்ணுறதுனால இதெல்லாம் இந்த யோகா நமக்கு நம்ம படிக்க வேண்டிய யோகா இது இல்லை. நம்ம படிக்க வேண்டியது ஆன்மீகத்தில் கடவுளோட கனெக்ஷன் கொடுக்குற யோகா நமக்கு இப்போ தேவை. ஓகே. அதை இப்போ என்னன்னு பார்க்கலாம். எஸ்மா 6.1 படிக்கும் கமலாஜி. Yes, Mataji.
ओम श्री परमात्मने नमः। अथ षष्ठोऽध्यायः आत्मसंयम योगः। श्री भगवानुवाच अनाश्रित कर्म परं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी च न निग्रहणेन सक्रियः। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. என்ன சொல்ற? கடவுள் என்ன சொல்ற? செயலில் நம்ம செய்யற காரியத்துக்கு அது பற்று வச்சுக்கிறது, பற்றற்று கடமைக்காக செயலாற்றணும். அப்படிதான் அந்த மாதிரி பண்ற சன்னியாசியும் அவன் தான் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர, புரியுதா? செயல்ல செயல் செஞ்சுட்டு இருக்கணும், ஆனா பற்றற்று செயலை செய்யணும், கடமைக்காக செய்யணும். இது நம்ம டியூட்டி அப்படின்னு அதை செஞ்சுட்டு இருக்கிறது தான் அந்த மாதிரி சன்னியாசியும் அவன் தான் உண்மையான யோகி. வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் யோகி அல்ல, மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. பாண்டுவின் மகனே, புலனுணர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும், அதாவது யோகம்னா பரமனுடன் தொடர்பு கொள்வதிலும் ஒன்றே என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். துறவுன்னா என்ன? யோகாவை இத்தனை யோகாவும் பயிற்சி பண்ணியாச்சுன்னா அவ துறவு மேற்கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். ஏன்னா அந்த அஷ்டாங்க யோகா அத்தனையும் எல்லாராலையும் பண்ண முடியாது. அது பண்ணிட்டானாக்க அவ சன்னியாசி. துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகம்னா பரமனுடன் தொடர்பு கொள்வதும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். அது உனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், வேண்டுமை ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கற்றுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். இப்போ நம்ம மனசை வச்சிருந்துதான் நம்ம புத்தியால அதை மனசை வெல்ல முடியும். மனசு அலைப்பாஞ்சுட்டே தான் இருக்கும் எப்போதுமே. நமக்கு மனசு எப்போதுமே திருப்தி விட்டு இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது இந்த மெட்டீரியல் வரல. அது மாதிரி இருக்கிற சமயத்துல அது எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும். அந்த கண்ட்ரோல் பண்ணதுக்கு புத்தின்னு பகவான் கொடுத்துருக்காரு. அதை வச்சு ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுட்டுனா அப்படி பண்ணாக்க அவன் உயர்ந்து போக முடியும். நம்மள உயரணும் அப்படின்னு நமக்கு எண்ணம் வச்சிருந்தா அந்த மாதிரி என்னால முடியாதுப்பா அப்படின்னு எத்தனை பேர் அப்படியே டிப்ரெஸ்டா அப்படியே போயிடுவா. முடியாதுமா, இதெல்லாம் நம்மளால நத்திங், இந்த மாதிரி பண்ணவே முடியாது நம்மள அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ண முடியாதுங்கிறதே கிடையாது. ஓகே, எங்க அப்பா அந்த காலத்துல சொல்லுவாரு, நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கச்சே, அப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது பண்ண முடியாதுப்பா என்னால, நீ பண்ணுங்கிறிய அப்படின்னாக்க, இம்பாசிபிள் இஸ் ஃபவுண்ட் இன் த டிக்ஷனரி ஆஃப் ஃபூல்ஸ். அவதான் அதை எடுத்து இம்பாசிபிள்ங்கிற வார்த்தையே வச்சுப்பா. என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்றது அந்த வார்த்தைக்கு டிக்ஷனரியில கிடையாது அப்படின்பாரு. அந்த மாதிரி மனசை ஒழிச்சிருந்தாக்க எல்லாமே சாதிக்கலாம். ஓகே, அதனால நம்மளே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. முடியாதுன்னு சொல்லி என்னால ட்ரை பண்றேன்னு வேணா சொல்லலாம், முடியவே முடியாதுன்னு சொல்லக்கூடாது. எந்த காரியத்தையுமே ஐ வில் ட்ரை மை பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லிக்கணும். ஓகே, கற்றுண்ட ஆத்மாவின் அதனால அந்த மாதிரி ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ண நம்ம மனதின் உதவியோட ஐம்பொழுது கண்ட்ரோல் பண்ணாச்சுன்னா அது மனசு நமக்கு ஃப்ரெண்டாகவும் இருக்கும். அதே மனசு எதிரியாகவும் போயிடும். அதை அலைபாய விட்டு அது இஷ்டத்துக்கு அது நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு மனம் போன போக்கில் போனாக்க அவ்வளவுதான், அது எதிரியா போயிடும். ஸோ மனசுங்கிறது நமக்கு நண்பனாகவும் இருக்கும், எதிரியாகவும் இருக்கும். மனதை நண்பனாக செயல்படும்படி கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோகாவின் பயிற்சியின் நோக்கமாகும். மனதை கட்டுப்படுத்தாமல் வெறுமே வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விதியமே. மனதை அடக்க முடியாதவன் எப்பொழுதும் மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். ஓகே, 6.5 ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனசை கண்ட்ரோல் பண்ணாதான் நண்பனோட வாழ முடியும். மனசை கண்ட்ரோல் பண்ணாதான் அலைப்பாய விட்டா விரோதியோட வாழறதுக்கு இப்போ. எஸ்மா 6.6 படிப்பு. Yes, Mataji. बन्धुर आत्मनात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्ते तत् आत्मैव शत्रुवत्. இந்த ஸ்லோகம் தான் இதுவும் அதனோட கண்டினியூஷன் தான்.
மனதை வென்றவனுக்கு மனதே சிறந்த நண்பனாகும். அவ்வாறு செய்ய தவறுவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனசின் நண்பன் அண்டு விரோதி அப்படின்னு ரெண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் எடுத்துக்கலாம். கட்டுப்படுத்தப்பட்ட மனம், கட்டுப்பாடற்ற மனம். கட்டுப்படுத்தினேன்னாக்கா அந்த மனத்தை அது நமக்கு நண்பனாக இருக்கும். அது யாரால் அது மறுபடியும் தெய்வீக குணம் இருக்கும். பகவானின் கட்டளையை பின்பற்றலாம். புலன் இன்பத்தில் பற்றின்றி இருப்பது, இதெல்லாம் பலன் என்ன பலன் கிடைக்கும்? நம்மை உயர்த்துகிறது, நம்ம எலிவேட் ஆகும். கட்டுப்பாடற்ற மனம், அதை கட்டுப்படுத்த முடியல என்னால அப்படின்னா அது எதிரியா இருக்கு. அசுர குணம் காமம், கோபம், மாயை, இந்த மாதிரி மாயை போன்ற கட்டளை போன்றவற்றில் கட்டளைகளை பின்பற்றுகிறது. புலன் இன்பத்தில் தீர்த்தியில் பிழைக்கப்பட்டிருக்கிறது. பலன் கட்டுண்டு வீழ்ச்சி அடைகிறது. ஓகே, ரெண்டு மனத்துக்கும் கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நண்பன், கட்டுப்படாத மனம் எதிரி. அதுக்கு டிஃபரன்ஸ் எல்லாம் எதிர்க்கிறதுல. ஸோ இப்போ நம்ம படிக்க போறது இந்த சாப்டர், இன்னைக்கு 6வது சாப்டர் அப்படின்னா உங்களுக்கு அஷ்டாங்க யோகான்னு யோகான்னு தெரியணும். யோகானா பகவானுடைய தொடர்பு கொள்வது. அது எத்தனை டைப் ஆஃப் யோகா, அஷ்டாங்க யோகாக்கள் இருக்கு. அது இதெல்லாம் பண்ணினா பகவானோட தொடர்பு கிடைக்கும். அதுதான் சிறந்த யோகிகளுடைய இது. அதனால யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ஓகே, யமம்னா வெளிப்புறப்படு, இது உட்புறப்படுகள். உட்காரம் எப்படி ஆசனம் பண்ணா எப்படி உட்காரணும். பிராணாயாமம் மூச்சு பயிற்சி, இதுதான் நம்ம இப்போ கற்றுக்கிறோம். இங்க எல்லாம் அனுலோம் விலோம் கபால் பெட்டி எல்லாம் பண்றோம் இல்லையா, இதெல்லாம் இந்த இதில் கற்றுக்கிறது. அது அஷ்டாங்க யோகத்துக்கு அது யூஸ் ஆகும். பிரத்யாகாரம் புலன்களை அடக்குதல், தாரணை கவனத்தை ஒருமித்தல், ஒரே இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதனால தான் எப்படி பண்ணுவாங்க, இந்த கண்ணுக்கிட்ட இந்த 2 ஐப்ரோக்கு நடுப்புற இந்த மத்தியில அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லுவா. அது அப்புறம் தியான நிலை உட்கொணர்தல். அப்புறம் சமாதி, இது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. இந்த நிலைமை ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. ஓகே, ஸோ இந்த 8த்தையும் தெரிஞ்சாச்சுனாக்க, அஷ்டாங்க யோகம் தெரிஞ்சாச்சுன்னா அவன் ஒரு சிறந்த யோகி. இந்த யோகியானவன் அவனுக்கு நல்ல வெற்றி கிடைச்சதுனால அவன் எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு அவன் கரெக்டாக ரீச் ஆகும். அது யோகியில வெற்றி அடையாத யோகி, சமாதி வரைக்கும் அவனால் வர முடியல, தியானம் வரைக்கும் தான் வந்தான், சமாதியில் ஃபெயில் ஆனான்னா அவன் எப்படி ஆகும், அவனுக்கு எப்படி மறுபிறப்பெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதெல்லாம் எஸ்மா 6.10 படிங்க. யோகி யுஞ்சித சததம் ஆத்மானம் ரகசி ஸ்திதஹ ஏகாகி யத சித்தாத்மா நிராஷீர் அபரிக்ரஹ. யோகியானவன் தனது உடல் மனம், இது ஃபர்ஸ்ட் யமாவை பத்தி பார்க்கணும். யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். யோகிங்கிறவன் எப்படி இருக்கணும், அவனோட உடல் மனம் எல்லாம் ஆத்மாவினோட பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்தி இருக்கணும். ஓகேயா, பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் என்று 3 நிலைகளில் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாகும். ஸ்ரீலரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வினை விவரிக்கிறார் இது போல: ஒருவன் எதிலும் பற்று கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். என்ன பண்ணணும்னு சொல்றார், எதிலும் பற்று கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய அத்தனையும் ஏற்றுக்கொண்டு அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடைய சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் முழுமை பெற்றவன் அல்ல அப்படின்னு பக்தி ரசாமிருத சிந்துல 1.2, 255, 256 ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. ஸோ யமாங்கிறது இப்ப என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? எஸ்மா ஆசனா. சுச்சோ தேசே பிரதிஷ்டாய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹ நாத்யுச்ரிதம் நாதி நீச்சம் சைலாஜின குஷோத்தரம்
तत्रैकाग्रं मनः कृत्वा यत चित्तेन्द्रिय क्रियः उपविशयसाने युञ्जयात् யோகம் ஆத்மவிசுத்தயே. யோகத்தை பயில இது ஆசனத்துக்கு ஏன் இதுக்கு வந்து முதல்ல என்ன படிச்சோம்? யமா படிச்சோம். அடுத்து நியமம் படிக்கணும். நியமம் படிக்காத ஏன் ஆசனம் பண்ணணும்? எப்படி உட்கார விதம் தெரியாது, அப்புறமா எப்படி இருக்கிறது, எப்படி உட்காந்துக்கிறது, முதல்ல அதை தெரிஞ்சுட்டு அப்புறம் அடுத்தது போகலாம். அதுக்கு யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனில் மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். என்ன பண்ணணும்? அதுக்கு தனியா ஒரு இடம் செலெக்ஷன் பண்ணி அங்க முதல்ல கீழே தர்பை புல்னா தெரியுமா? இந்த வீட்டுக்கெல்லாம் பண்டிட்டு எல்லாம் வருவா இல்லையா, அவ வரும்போது அவ கையில ஒன்று வச்சிருப்பா, காஞ்சி போன புல்லு மாதிரி ஒன்று வச்சிருப்பா. அது என்னன்னா அது வந்து சுத்தப்படுத்துறதுக்காக அது கையில வச்சிருப்பா எப்போதுமே. அது எல்லார் வீட்லயுமே ஏதாவது விசேஷம்னாக்க வீட்டுல வந்து அது மூலியமா தான் வீட்டுல அந்த தீர்த்தம்னுட்டு வீடு ஃபுல்லுத்தையும் எடுத்து புண்ணியாவச்சனம்னு பண்ணுவாங்க, அந்த வீடை சுத்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த தர்ப புல்லை கையில வச்சு அதை எடுத்து கீழே போட்டுக்கணும். அதுக்கு மேல மான்தோல் இருந்தா மான்தோலை போட்டுக்கணும். அதுக்கு மேல ஒரு மென்மையா ஒரு மெலிசா சாஃப்ட் துணியா ஒண்ணு போட்டுட்டு அது மேலதான் நம்ம உட்காந்துக்கணும். இதுதான் ஆசனம். கண்ணியனாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல், உயரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது, புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அது மேல உட்காந்துட்டு அவன் என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணணும்? உட்கார்ந்த உடனே முதல்ல வந்து மனம், புலன் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்திக்கணும், மனசை ஒருமுகப்படுத்திக்கணும், இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஓகே. புனிதமான இடம் என்பது புண்ணிய யாஸ்திரை தலம். இந்தியாவில் யோகிகள் அனைவரும் அந்த காலத்துல எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, யோகிகள்லாம் எங்க இருப்பா? ஆன்மீகர்கள் பக்தர்களும் வீட்டை விட்டு வெளியேறி கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகள் ஓடும் பிரியாகை, மதுரா, விருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற புண்ணிய தலங்களை அடைந்து தனிமையில் யோகத்தை பயின்றனர். ஆனால் அது மாதிரி எல்லாம் தனியா போய் உட்காந்துன்னு பண்ண முடியுமா இப்ப இந்த காலத்துல? இதெல்லாம் இந்த அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. தற்போதைய கலியுகத்தில் மக்கள் குறைந்த ஆயுளுடனும் ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாமலும் எப்போதும் பற்பல கவலைகளுடனும் வாழ்கின்றார்கள். ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரே வழி இப்ப வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது நம்மளெல்லாம், இல்லையா? அதுக்கு ஒரே வழி ஏதாவது யாருக்கா தெரியுமா? என்ன வழி பண்ணலாம் நம்ம? எஸ், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். எஸ். இந்த கலியுகத்துல இதெல்லாம் இந்த மாதிரி உட்காந்து தனியா ஒரு இடத்துக்கு போய் உட்காந்து ரிஷிகேஷ், மதுரா, விருந்தாவன் இதெல்லாம் போய் உட்காந்துட்டு நமக்கு இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டு தனியா போய் உட்காந்து யார் பார்த்து போற நம்மள? அப்புறம் ஹெல்த் ரொம்ப கேவலமா இருக்கு இந்த காலத்துல. அந்த காலத்துல எல்லாம் அப்படி கிடையாது. அவள்லாம் நல்ல ஸ்ட்ராங் பாடிஸோட இருந்தா அங்க போய் உட்காந்து அவள்லாம் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால இந்த எல்லா பழைய யுகத்துல எல்லாம் பண்ண மாதிரி நம்ம இப்ப பண்ண முடியாதுங்கிறதுனால ஈஸியஸ்ட் வே இந்த கலியுகத்துல சாண்டிங் த மகா மந்த்ரா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை 16 ரவுண்டு எல்லாரும் தயவு செய்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இப்ப பண்ணாட்டாலும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிடலாம், எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. பண்ணினேன் மாதாஜி, எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், எனக்கு நிறைய வித்தியாசம் எனக்கே தெரியுது அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சொல்லணும் எனக்கு. அதனால வந்து இந்த ஆன்மீக உலகத்துல நம்ம முன்னேறணும்னாக்க நம்மளால இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி தர்பை புல்லு கிடைக்கும். மான்தோலுக்கு எங்க போறது? எல்லாத்தையும் மான்தோலுக்கு வேணும்னாக்க மான்தோலை போச்சு இந்த மாதிரி தான் பண்ணாதான் அந்த ஆசனாகிறது கரெக்டா இருக்கும். ஓகேயா? எஸ்மா, பிரத்யாகாரம். Yes. युञ्जनेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थाम् अधिगच्छति. இவ்வாறாக உடல், மனம், செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். கிருஷ்ணலோகம்னா கோலோக விருந்தாவனை அடையணும்னா என்ன பண்ணணும்? உடல், மனம் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்திட்டு
ஒழுங்குபட்ட மனதோட பௌதிக வாழ்வை கம்ப்ளீட்டா துறந்துட்டு கலைந்துன்னா துறந்து இறைவனி அந்த மாதிரி இருக்கிறவன் தான் வெற்றி அடைந்த யோகி. அவன் தான் கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். உடல் மனம் மற்றும் செயல்களே இடையராது கட்டுப்படுத்த பழகணும். அதுக்கு மேல ஒழுங்குபட்ட மனசு இருக்கணும். பௌதிக வாழ்வை களையணும். இது அப்படி இருந்தால் நிச்சயமா திருநாட்டை அடைய முடியும். அஷ்டாங்க யோகத்துல பயிற்சி பெற்றவாள்லாம் நல்ல இது வந்து வெற்றி பெற்றவாள்லாம் கிருஷ்ணலோகம் கோலோக பிருந்தாவன் போயிருந்துருக்கா. அதனால நம்மளும் அந்த மாதிரி போகணும்னா 8 இந்த அஷ்டாங்க யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணணும். அது நம்மளால இப்போ பண்ண முடியாதுங்கிறதுனால நமக்கு ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகாமந்திரா 16 ரவுண்டு பண்ணணும். புரியுறதா? 16 ரவுண்டு நான் ஏன் சொல்றேன்னுட்டு, இந்த அஷ்டாங்க யுகத்துக்கு பண்றதை விட அதுக்குள்ள பலன் நமக்கு நல்லாவே கிடைச்சிடும். புரிஞ்சுதான்? இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்றதுக்கு மனசையே மலையை பாய விடக்கூடாது. இதெல்லாம் நம்ம பண்ணணும். ஆனால் 16 ரவுண்டு சாண்ட் பண்ணாலும் உடல் மனம் மற்றும் செயல்களை அட்லீஸ்ட் ஓரளவுக்கான கட்டுப்படணும். யோகி அளவுக்கு பண்ணாட்டாலும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி 16 ரவுண்டு ஜபம் பண்ணணும். யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியும் இந்த யோகம் பண்ணினாக்க ஜட வசதி அடைவதற்காக அல்ல, ஜட வாழ்க்கை முற்றிலுமாக களைவதற்கே. ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலை விரும்புவதும் பகவத்கீதையில் யோகியாக கொள்ளப்படவில்லை. ஆரோக்கியமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா பண்றோம். ஜட வாழ்வின் பக்குவ நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் அந்த மாதிரி நம்ம பண்ற யோகாலாம் பகவத்கீதையில யோகான்னு எடுத்துக்க மாட்டேங்கிறோம். ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவை. ஆன்மீக உலகில் எல்லாமே சுயமாவே ஒளி இருக்கு இல்லையா? சூரியனுக்கு ஒளி கொடுத்துருக்காரு இல்லையா பகவான்? அது மாதிரி ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களும் சுய ஒளி கொண்டவை. எஸ்மா 16 படிப்போம். நாத்யஸ்னதஸ்து யோகோஸ்தி ந சைகாந்தம் அனஷ்னதஹ ந சாதி ஸ்வப்னஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உழுகிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோர் யோகியாவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு நம்மள என்ன பண்றோம்? அத்தி ஆகாரம் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அத்தி ஆகாரம்னா என்ன? அதிகமாக உணவை கூட்டுக்கிறோம். சில சமயம் நமக்கு ஆகாரம்னா சாப்பாடு, அத்தின்னா ஜாஸ்தி அதிகமாக அத்தி ஆகாரம் சாப்பிட்றது நல்லது இல்லை, உடம்புக்கு நல்லது. சாப்பிட்டா என்ன ஆகும்? அதி ஆகாரம் சாப்பிட்டாச்சுன்னா நல்லா வயிறு மூச்சை முட்டை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், இது வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில நாளைக்கு சாப்பிட்ருக்கோம் இல்லையா? அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? உடனே தூக்கம் வந்துடும். நம்மளால ஒரு காரியம் பண்ண முடியாது. அதுக்கு மேலே கொஞ்சமாக சாப்பிட்றேன், நிறைய சாப்பிட்றேன் இல்லைன்னா ஒரு நாளைக்கு ரொம்ப கம்மியாக துளி ஊட்டி சாப்பிட்றேன், 10% தான் வயிற்றுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன ஆகும்? வயிறு காலியாக இருக்கும், நம்மளால எந்த வேலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, பசிக்குதுன்னு அந்த இதுலேயே போயிடும். அதனால எல்லாமே லிமிட்டடாக இருக்கணும். அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. ஓகே. அதே மாதிரி தூக்கம், ஒரு மனுஷனுக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும். என்ன அந்த தூக்கத்தை விட்டுட்டு 6 மணி நேரம் விட்டு 10 மணி நேரம் தூக்கணும், 8 மணி நேரம் ஆகும். நமக்கு உடம்பு சரியாலைன்னா அன்னைக்கு வேறு விஷயம். நார்மலாக இருக்கிற டேட்ஸில் ராத்திரி 10 மணி 9 மணி 10 மணிக்குள்ளே படுத்துட்டு காத்தால 4 மணி 4:30 மணி 5 மணிக்கு இருந்துட்டோம். இந்த தூக்கம் போகும். அந்த மாதிரி இருந்தால் அவளுக்கு இந்த அதிகமாக தூக்கம் குறைவாக அதிக தூக்கம் குறைவு தூக்கம் குறைச்சலாம் அதுக்காக 2 மணி நேரம் 1 மணி நேரம் தூங்குறதும் தப்பு. அது ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிட்டோம். அப்போ ஸ்பாயில் பண்ணால் நம்மளால யோகால முன்னேற முடியாது அப்புறமா இல்லையா? எதுக்குமே நம்ம லிமிட்டடாக வச்சுக்கணும். அதிகமாக குறைவாக உணவும் இருக்கக்கூடாது, அதிகமாக குறைவாக தூங்கவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்றவாள்லாம் யோகி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உண்மையாக உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று இங்கு யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. எளிய சத்துவ உணவும் 6 மணி நேரத்துக்கு மேல் உறங்கவும் கூடாது. தமோ குணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பான். அத்தகையோர் யோகத்தை பயில முடியாது. ஏன்னா தமோ குணத்துக்காரன் அவன் அவனுக்கு எப்போதுமே தூக்கம் தான் இம்பார்ட்டன்ட்டு. நைட்டில் லேட்டாக படுத்துக்கிறது, காத்தால லேட்டாக எழுந்துக்கிறது, அது சாப்பாடும் கண்ணாறு பின்னாலும் சாப்பாடு அவனுக்கு. அவன்லாம் யோகம்ங்கிறது சான்ஸே இல்லை தமோ குணத்துக்காரன் இருக்கலாம். தமோ குணம்னா 3வது வருஷ குணம்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஓகே, எஸ்மா 6.17 படிங்க. युक्तहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த மாதிரி யோக பயிற்சி பண்ணினாக்க துன்பங்களை எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு சந்தோஷமா இருக்க முடியும். உண்ணுதல், உறங்குதல், உடல் உணவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4ம் உடலின் உந்துதல்களாகும் இல்லையா? உண்ணுதல், உறங்குதல், உடல் உணவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். இதெல்லாம் பண்றதுக்காக நம்ம ரொம்ப ஜாஸ்தியா உழைச்சுட்டு இருக்கோம். எதுக்கெல்லாம்? உண்ணுதல், தூங்குறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிறோம். உண்ணுதல், நிறைய சாப்பிடணும்னு எடுத்துக்கிறோம். உடல் உறவு கொள்ளுதல், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற உடல் உறவு அனுமதிக்கப்பட்டது, அதை பத்தி இல்லை. மற்ற கெட்டதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் தப்பு. தற்காத்து கொள்ளுதல், தன்னை காத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு கையில ஆயுதங்கள்லாம் வச்சுன்னு பண்றது, இந்த 4ம் உடலின் உந்துதல்களாகும். அதனால கடின உழைப்பு பண்றது அவசியம் இல்லை. அவளுக்கெல்லாம் முன்னேற்றத்தை தடுத்து விடும் யோகால. உண்ணுதல் பிரசாதத்தை மட்டுமே ஏற்க பழகிவிட்டால் அதை எளிதாக நெறிப்படுத்தலாம். உண்ணுதல் கண்டதையும் சாப்பிட்டு இருக்கோம் இல்லையா, நோருக்கு தீனி, ஸ்நாக்ஸ், அது இதெல்லாம் எல்லாத்தையும் நிறுத்திவிட்டு நமக்கு பிரசாதம் மட்டும் சாப்பிடணும். பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம், இது 3த்தையும் சாப்பிட்டாலே போதும் நமக்கு. ஓகே, அதுதான் உண்ணுதலுக்கு இது கொடுத்துருக்கா. பக்தி தொண்டில் அதை நெறிப்படுத்திடலாம். உண்ணுதலுக்கு பக்தி தொண்டில் தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதாக தேவையற்ற உறக்கம் நஷ்டமாக கருதுகிறான். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சதா சர்வ காலமும் கிருஷ்ணரின் தொண்டுபட்டில் ஈடுபட்டு இருந்ததால் 2 மணி நேரமே அவர் உறங்கினார். அவர் கிருஷ்ணர் கான்சியஸ்ல ஃபுல்லா அவர் அந்த உறக்கம் வேலையே கிருஷ்ணரோட தொண்டுல இருந்ததுனால அவருக்கு தூக்கத்துக்கு டைம் கிடைக்காது. 2 மணி நேரம் தான் தூங்கினார். ஹரிதாஸ் தாக்கூர் தனது ஜபமாலையில் 3 லட்சம் திருநாமங்களை ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதத்தை கூட இருக்க மாட்டார். 3 லட்சம் ஹரிநாமம் சொல்றது இல்லையா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், ஒரு நாளைக்கு 3 லட்சம் சொல்லணும். 3 லட்சம் டைம். ஓகே, அது சொல்லாம அவர் தூங்க மாட்டார். பிரசாதத்தை கொடுத்தா கூட நைட்டு டின்னர் பிரசாதத்தை சாப்பிடுங்கோ அப்படின்னா அது கூட சாப்பிட மாட்டார். முடிகிற வரையில் கிருஷ்ண பக்தருக்கு பௌதிக ஓய்வு என்பதே கிடையாது. ஓகே, ஸோ இதுல ஒவ்வொரு ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் இல்லை. எஸ் தாரணம் 6.18 படிக்கும். யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்பிருகः சர்வகாமேப்யோ யுக்தயுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். யோகி என்ன பண்ணும்? அவன் யோகங்கள்லாம் பிராக்டிஸ் பண்ணி மனசுல எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்திட்டு ஜட ஆசையிலேருந்து விடுபட்டுட்டு அந்த மாதிரி உன்னத நிலை பெறுச்சே அவன் நன்கு நிலை பெற்றுட்டான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. யோகி காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட இச்சைகளையும் தொடர்ந்துள்ளான். ஜட ஆசைகள் எதுவும் இல்லாத, எதுவும் தன்னை தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி உள்ளான். மனதினோட செயல்களை ஒழுங்குபடுத்தினமோ பக்குவமான யோகி என்று அழைக்கப்படுகிறான். ஓகே, இது தாரணாக்கு. எஸ்மா 19 படிங்க. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய முஞ்சதோ யோகம் ஆத்மனக. இது 16.19 தியானா, அது எழுத மறந்து போயிட்டேன். தியானாவுக்கு இந்த ஸ்லோகம். ஓகே, காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபத்தை போன்று ஸ்திரமாக உள்ளான். காற்றில் அங்கேயும் அலையப்பாக ஸ்திரமா இருக்கு இல்லையா அந்த ஜோதியானது, அதே மாதிரி இருக்கணும். யாருக்கு? யோகி. அந்த மாதிரி யோகி எப்போதும் ஸ்திரமாக உள்ளான்ங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம்.
தியானம் அது பேர் தான் இந்த ஸ்லோகம். லாஸ்ட் ஒன் சமாதி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவது இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இந்த நிலை வரணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் 7 நிலையும் கிராஸ் பண்ணா தான் இந்த லைனுக்கு வர முடியும். இது எல்லாராலையும் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பண்ணிட்டு நிறைய பேரும் அதில் வெற்றியை அடைஞ்ச யோகிகள்லாம் இருக்கா. ஓகே, வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். இந்த படத்துல கொடுத்துருக்குது என்ன, எப்படி அவனுடைய குரு சொல்றதை கேட்டு அர்ஜுனன் எப்படி பண்றாங்கிறத பாக்குறேன். பாண்டவர்கள்லாம் வனவாசத்துக்கு போய் அவ குரு சொல்றது கேட்டு அந்த மாதிரி பண்றேன். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் மனசை ஒரு நிலைப்படுத்த வேண்டும். ஒரு யோகி ஆகணும்னா அவன் மனசு ஒரு கான்சன்ட்ரேஷன், அதுதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கான்சன்ட்ரேஷன் அந்த பர்டிகுலர் நமக்கு கொடுத்த வேலைக்கு மாத்திரம் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இப்போ இவன் இந்த பில்லை எடுத்து அந்த பறவையோட கண்ணை தொடுங்கிறான், சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா, அதை பண்ணு. அதுக்காக அதுலதான் அந்த பையனோட கான்சன்ட்ரேஷன் போகுது அர்ஜுனனுக்கு இல்லையா. அதே மாதிரி இதுல மேல பார்த்து மேலேருந்து அந்த தண்ணிக்குள்ள பார்த்து அம்ப வெய்யணும். அதுவும் அதுக்கும் கான்சன்ட்ரேஷன் வேணும். எல்லாத்துக்கும் கான்சன்ட்ரேஷன். இதை வனவாசத்துல போறச்சே அங்க போய் எல்லாத்தையும் திறந்துட்டு இதுவா இருக்கணும் இல்லையா, யோகியா இருக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு போறேன். ஸோ இது மனதை ஒரு முன்னிலைப்படுத்துறதுக்கு படுத்தினா தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதுக்காக இந்த பிக்சர்ஸ்லாம் மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதை எங்கேயாவது சஞ்சலம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அந்த மனசை நம்ம தான் இழுத்து மறுபடியும் கண்ட்ரோலில் கொண்டு வந்து கொடுக்கணும். இவ்வாறாக சுய கட்டுப்பாடு உடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜடக்கலங்கங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரமபுருஷனான என்னையே எங்கும் காண்கிறான். என்னைங்கிறது கிருஷ்ண பகவான். உண்மையான யோகி கிருஷ்ணரை எல்லா உயிர்களிலும் காண்கிறான். உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரமபுருஷனான கிருஷ்ணனையே எங்கும் காண்கிறான் அப்படின்னு சொல்லிருக்கு இந்த ஸ்லோகத்துல. உண்மையான யோகி அப்படி பார்க்கறான்னு சொல்றேன். அஷ்டாங்க யோக பயிற்சி கலியுகத்தில் ஏன் கடினம் ஏன் வழக்கம், ஏன் கடினம்னு சொல்றோம், ஏதாவது சொல்ல முடியுமா? அதனால்தான் நம்ம கலியுகத்துல சாண்டிங் பண்ணணும்னு சொல்லியாச்சு. ஏன் கஷ்டம், என்ன கஷ்டம், அது ஏன் பண்ணா என்ன? அந்த மாதிரி அவெல்லாம் பண்ணா இல்லையா அந்த காலத்துல எல்லாம், ஏன் பண்ணக்கூடாது நம்மளாம், ஏன் பண்ண முடியல நம்மளால அஷ்டாங்க யோகம்? ஏதாவது சொல்றீங்களா? கெஸ் பண்ணுங்க. ஒன்றும் இது இல்லை, ரைட்டா இருக்கணும்னு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ மனசுல சொல்லுங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? மனசை கட்டுப்படுத்தணும், உண்ணுதல், உறங்குதல், மனதை கட்டுப்படுத்துதல், எல்லாத்தையும் இந்த மாதிரி செயல்களையும் ஒழுங்குபடுத்தி வச்சுக்கணும். எல்லாம் பண்ணினா தான் அதில் இருக்க முடியும். இது இத்தனையும் பண்றதுக்கு நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்கிறது. கிடைக்கிறது நமக்கு அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலையும் நம்ம புத்தி இதுன்னு போயிடுறது. அந்த மாதிரி போற சமயத்துல நம்மளால அஷ்டாங்க யோகம் எப்படி பயிற்சி பண்றது? அஷ்டாங்க யோகங்கிறது பகவானோட தொடர்பு கொள்றதுக்கு. பகவானோட உட்காந்து கான்சன்ட்ரேட் பண்ணா வீட்டு வேலையெல்லாம் யார் இருந்தும்போ ஆஃபீஸ் போறவெல்லாம் எப்படி ஆஃபீஸ் பண்றது,
அந்த காலத்துல ஒரு ஏஜுக்கு அப்புறமா அவளுக்கு ஒன்றும் இது கிடையாது, அவள் அந்த யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தா. இப்போ இந்த காலத்துல எல்லாருக்குமே இதுவா இருக்கு. அப்ப அந்த மாதிரி அங்க போய் உட்காந்தாலும் வியாதி வேற எல்லாருக்கும், ஊர்ல இல்லாத வியாதி எல்லாம் இருக்கு. அதனால அந்த மாதிரி போய் உட்காந்தாக்க ஹாஸ்பிட்டல் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தனியா ஃபாரஸ்ட்ல போய் உட்காரத்துக்கும் பயமா இருக்கும். இப்போ அந்த அந்த காலத்துல எல்லாம் போய் அவள்லாம் தைரியமா எல்லாத்தையும் விட்டு வெறுத்து அந்த அந்த மாதிரி வாழ்க்கை வந்திருந்தா. அது நமக்கு கஷ்டம். அதனால ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகாந்திரம் தான். அஷ்டாங்க யோகா பயிற்சிக்கு அதை விட நல்லாவே நமக்கு பலன் கிடைக்க முடியும். ஓகேயா? அடுத்தது 34 படிங்க கமலாஜி. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ரிடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. அமைதியற்றது மற்றும் கொந்தளிப்பதே காற்று போன்றது. நமக்கு அமைதி இல்லை, நிம்மதியா இருக்க முடியலப்பா, எப்ப பார்த்தாலும் டிஸ்டர்பன்ஸ் வீட்டுல என்றும் கொந்தளிப்பானது. இதெல்லாம் காற்றை போன்றது, வலுவானது மற்றும் பிடிவாதமானது. தேரின் உந்து கருவியாக மனம் இருக்கிறது இல்லையா? தனிப்பட்ட ஆன்மா தேரின் பயணி. ஆத்மா உட்கார்ந்துருக்கிறதே உடலுங்கிறது தான் தேரு. நுண்ணறிவுங்கிறது இந்த உடலுங்கிற தேர்ல ஆத்மாங்கிற பயணி உட்கார்ந்துருக்கு. அந்த பயணியை யாரு ஓட்டிட்டு இருக்கா? நுண்ணறிவு இயக்கி. அதுதான் இயக்குறது நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். பகவான் கொடுத்த இன்டெலிஜென்ஸ் அளவு வண்டி ஓட்டுறது. மனம் கடிவாளம், அது புலன்கள்லாம் குதிரைகள். ஓகே, இந்த நான் முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு இந்த சாப்டருக்கு இதெல்லாம் பண்ணினாதான் பண்ண முடியும். அதனால மனசு அமைதியற்றது, அடங்காதது, குழப்பம் நிறைந்தது, அடங்காததும் சக்தி மிகுந்ததும். இது வீசும் காற்று வீசுறது. அந்த காற்றை கூட அடக்கிடுவேன், ஆனா என் மனசை அடக்க முடியலையே அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். ஜட உலகில் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக ஐம்புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறான். மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி, முக்திக்கு மிகவும் உகந்த வழி, ஒரே வழி ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கவும், அதை ஜபிப்பதுதான். எஸ் மா, 35 சொல்லுங்க. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येन च गृह्यते. மனக்கட்டுப்பாடு மிகவும் கடினம். மனசை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது மிகவும் கடினம். ஆனால் பொருத்தமான பயிற்சி மற்றும் பற்றற்ற தன்மை மூலம் கட்டுப்படுத்துவதற்கான சாத்தியம் உள்ளது என்று கிருஷ்ணர் பரிந்துரைக்கிறார். மனசு காற்று மாதிரி தான், காற்று கூட கண்ட்ரோல் பண்ணலாம், மனசை கட்டுப்படுத்த முடியலன்னு அர்ஜுனன் சொல்றான். அதுக்கு கிருஷ்ணர் பகவான் என்ன சொல்றார்? கரெக்டு தான்ப்பா, நீ சொல்றது ரைட்டு தான், ஆனா மனசை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ட்டு அப்படியே விட்டுருவியா? அதுக்கு பிராக்டிஸ் பண்ணு, பொருத்தமான பயிற்சி பண்ணு, பற்றற்று வாழ கத்துக்கோ, டிட்டாச்மெண்டோட அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்ல வாழ கத்துக்கோ. இதை பண்ணினேன்னா அப்படி உனக்கு கட்டுப்படுத்துறதுக்கு சாத்தியம் இருக்கு, சாத்தியம் உள்ளது என்று கிருஷ்ணர் பரிந்துரைக்கிறார். ஓகே, அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது சிரமம் என்றும் அர்ஜுனன் கூற்று முழு முதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதே சமயம் பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகிறது. என்ன பயிற்சி? புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், புலன்களையும் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தனிமையாக இருத்தல் போன்றவை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாதே. ஆனால் கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். எத்தனை வித பக்தி இருக்கு கிருஷ்ண தொண்டில? நவவித பக்தி. நவனா 9, நவவித பக்தி. கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். முக்கியமானது கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். ஸ்மரணம், கிருஷ்ணர் பத்தி யாராவது சொல்றதை காது கொடுத்து கேட்டாலே போறோம், அது ஒரு பக்தி. நவவித பக்தியில முதல் பக்தி இது.
கிருஷ்ணரை பற்றி கேட்பதிலும் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜடப்பொருளிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர்கிறான். இப்போ பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்ச உடனே அதுவே நான் யாராவது சொல்ல கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் பண்றதே ஒரு நமக்கு பக்தியில இதுல முன்னேறதுக்கு வழி. முக்கியமானது கிருஷ்ணர் திவ்யமான திருப்தியை உணர். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். கரெக்டா உணவையும் சாப்பிட்டு மருத்துவ சிகிச்சையில அவர் டாக்டர் என்ன சொல்றாரோ அது மாதிரி பண்ணி, அதனால் எனவே பைத்தியம் பிடித்த மனது சாப்பிட்டாக்கா அந்த உடலை நம்ம ஹெல்த்தியா வச்சுக்க முடியும். எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். இதுதான் முக்கியமா கிருஷ்ண உணர்வுல நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. என்னென்ன கிருஷ்ணரை பற்றி பேசுற லீலைகள் எல்லாம் கேட்கணும். அதுதான் நோயாளி சாப்பிட வேண்டிய சாப்பாடு என்ன? உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிட்றோம் தான் அந்த நோயாளி அவன் ஹெல்த்தியா ஆகணுன்றதுக்கு என்ன பண்ணணும்? அவன் இதுங்கிறதுக்கு பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிட்ற உணவு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டாலே அதுவே போதும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணவின் வழிமுறையாகும். ஓகே. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என்ன அபிப்பிராயம். மனசை மாத்திரம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பாருங்களேன். ரொம்ப ஆசைப்பட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும், ஒரே ஒரு நாளைக்கு நம்ம ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் என்ன இதை இந்த சாப்பாட்டுலேருந்து எடுத்துக்குவோம். இன்னைக்கு இந்த இப்படி பண்ணணும், அந்த சாப்பாடு சாப்பிடணும், இதை பண்ணக்கூடாதுன்னா கூடாது இன்னைக்கு அப்படின்னு தீர்மானமாக டிசைட் பண்ணி அது நமக்கு போன போல இருக்கும். ஆனால் அந்த சாப்பாடு பண்ணாதுங்க. அதை பண்ணாமல் நீங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ல இப்படி கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. கடினமானது தான், கஷ்டம்தான். நம்ம நினச்சிட்டோம் இதை பண்ணணுன்ட்டு அதை பண்ண முடியலையே அப்படின்னு ஃபீல் ஆகும். பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ட்ரை பண்ண இந்த மாதிரி மனதை ப்ராக்டிஸ் பண்ணணும் தானே சொல்கிறாரு அவர். ப்ராக்டிஸ் பண்ணாக்க ப்ராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட். பண்ணினாக்க வந்துடும் போகுது. மனதை கட்டுப்படுத்தி பண்ணலாம். சின்ன பாயிண்ட். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம போய் காஸ்ட்லி புடவை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு லேடிஸ்லாம் நினச்சிப்பா, ஜென்ஸ் எல்லாம் நினச்சிப்பா. இன்னைக்கு பெரிய பெரிய பார்ட்டிக்கெல்லாம் போய் பெருசாக மக்கள் அதெல்லாம் போகாதான் இருந்து பாருங்களேன். ஒரு நாளைக்கு என்ன ஆக போகிறது? ஒன்றுமே ஆகாது. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கிட்ட தான் அந்த கையில் தான் இருக்குது இல்லையா? மனது அதே மாதிரி புடவையும் காஸ்ட்லி புடவை வாங்கணுச்சு. அதுக்கு அப்படி வாங்கிட்டா என்ன, நம்ம கொஞ்சமாக ஒரு 2000 ரூபா புடவை 1500 ரூபா புடவையெல்லாம் வாங்கிக்கிறது. அப்புறம் பாக்கி பணத்தை வேற எங்கேயா செலவழிச்சுக்குது அப்படின்னு நம்மளை மாற்றி கண்ட்ரோல் பண்ணினா அதெல்லாம் வெற்றி நிச்சயமுக்கு அதெல்லாம் அறிகுறிகள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படிங்கிறார் பகவான். தோல்வியுற்ற யோகியின் இலக்கணம். இதுல நம்ம சமாதி இது வரைக்கும் யோகியால வர முடியல. அப்படிதான் அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு என்ன இலக்கு இருக்கும்? அர்ஜுனன் வினவினான். கிருஷ்ணா தன்னூர் பாதையின் நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அவன் என்ன பண்றான்? அவன் மறுபடியும் இந்த உலகத்துல திரும்பி விடுறான். சில பௌதிக ஆசைகளை திரும்பி விட்டான். அப்படின்னா அவனுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி வெற்றி அடையாத ஆன்மீக யோகியின் கதி என்ன? வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்கள் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வத்தின் குடும்பத்தில் பிறக்கிறான். அவன் மறுபடியும் பிறந்துதான் ஆனும். யாரு? வெற்றி அடையாத யோகி. அவன் அப்படியே நில கோலகம் அவன் போக முடியாது. ஏன் போக முடியாது? அவன் போக முடியாதுன்னா அவன் நடுவில் மெட்டீரியல் வேர்ல்ட்ல பௌதிகத்துல ஆசைப்பட்டு சிலர் தப்பு இல்லை, அதை யோகா ப்ராக்டிஸை கொஞ்சம் டைவர்ட் பண்ணிடுறான். அந்த மாதிரி பண்ணிட்டானாக்க அவன் என்ன ஆகும்? எங்கே போவான்? அவன் செத்து போறச்சே. புண்ணிய ஆத்மாக்கள்லாம் வாழறது இல்லையா? அந்த லோகங்களுக்கு போய் கொஞ்ச நாளைக்கு போய் அவன் பண்ண புண்ணியங்கள்லாம் அனுபவிச்சு விட்டுட்டு மறுபடியும் ஒரு பிறப்பு இருக்கு. அந்த பிறப்பு அவனுக்கு ஷியோர் நல்ல குடும்பத்துல தான் பிறப்போம். நல்ல குடும்பம்னா என்ன? நல்ல அந்த இதெல்லாம் படிக்கிறாள், வேதங்கள்லாம் படிக்கிற அந்த வேதங்கள் தெரிஞ்ச அந்த மாதிரி குடும்பத்துல தான் நல்லா பிடிச்சி. இல்லைன்னா நல்ல பெரிய செல்வந்தர்கள் வீட்டில் போய் பிறக்க போகலாம். பிறந்து அங்கேருந்து கற்றுப்போம், பணத்தை செலவச்சு கற்றுட்டு இந்த மாதிரி படிச்சு முன்னுக்கு வருவோம். ஸோ அவனுக்கு கொஞ்ச நாள்ல அவனுக்கு இதுங்க முடியும். அதனால வெற்றி அடையாத யோகியை பற்றி இப்படி ஆயிட்டான்னு அவனுக்கும் மறுபிறப்பு இருக்கேன்னு நினைச்சிக்க கூடாது. அது அவன் பிறக்கிறது லோயர் பிளானட்ஸ்க்கெல்லாம் போலியே. அவன் ஹையர் இதில் தான் எலிவேட்டட் பொசிஷன்ல தான் இருக்கான். அவனுக்கு ஒரு பிறப்பு 2 பிறப்பு இல்லை, அவன் மறுபடியும் கோலோகம் அவன் போயிடுவான். சரியா? எஸ் 6.41 பண்ணுங்க.
प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समाः शुचिनां श्रीमतां गेहे योगभ्रष्टो विजायते. ஓகே, அதேதான் அங்க சொன்ன பாயிண்டே தான். வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பெறுகிறான். ஓகே, 6.41 சொல்ல முடியாது. சிறிய முன்னேற்றத்திற்கு பின் வீழ்ச்சியுற்றோர் நீண்டகால யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் என வெற்றியடையாத யோகிகளை 2 வகையாக பிரிக்கலாம். கொஞ்சம் போல ட்ரை பண்ணிட்டு வீழ்ச்சி பண்ணுவ, நிறைய பயிற்சி பட்டு கடைசி நிமிஷத்துல பண்ண முடியல, லாஸ்ட் இது ஸ்டெப் பண்ண முடியல, 2 இருக்கு. குறுகிய காலத்து பயிற்சிக்கு வீழ்ச்சி யோகி புண்ணிய ஆத்மாக்கள் வழி அனுமதிக்கும் உயர்லோகங்களுக்கு செல்கிறான். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தன வைஷ்ணவ குடும்பத்திலோ பணக்கார வியாபாரி குடும்பத்திலோ பிறப்பதற்கு மீண்டும் இவ்வுலகில் அனுப்பப்படுகிறான். அது பண்ண முடியல அப்படிங்கிறவளுக்கு அவளுக்கு ஏற்ற அவ என்ன பண்ணியிருக்காளோ அந்த மாதிரி இடத்துலதான் அவ பிறப்பு. அவளுக்கும் மறுபிறப்பு உண்டு. 2 டைப் சொல்ற இல்லையா? எஸ்மா 42 படிக்கும். अथवा योगिनां एव कुले भवति धीमता एतद्धि दुर्लभतरं लोके जन्म यद् इति ईदृशम्. ஞானத்தின் மகத்தான தெய்வீகவாதிகளின் குடும்பத்தில் குடும்பத்துல பிறப்பு. ஒரு நல்ல பிராமண குடும்பத்தில் 3வது பிறவி எடுத்த பரத மன்னன் முந்தைய ஆழ்நிலை உணர்வில் மறுமலர்ச்சிக்கு நல்ல பிறப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எக்ஸாம்பிள் ஒண்ணுன்னா பரத் மன்னனை எடுத்துக்கலாம், பரத் மகாராஜாவை இல்லையா? தெய்வீக பிறக்கலாம். மறுமலர்ச்சிக்கு நல்ல எக்ஸாம்பிள் வேணும்னா பிராமண குலத்துல 3வது பிறவி எடுக்கிறச்சேதான் அவனால அந்த மாதிரி பண்ண முடியும். ஏன்னா அவனால ஃபுல் அஷ்டாங்க யோகம் பயிற்சி பண்ண முடியல இல்லையா? அதனால நல்ல குடும்பத்துல எல்லாம் பிறந்து எல்லாம் நல்லபடியாவே பண்ணா 3வது பிரிவில தான் அவனால மறுமலர்ச்சியாகி ஒரு நல்ல எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கேன் பரத் மகாராஜ். எஸ்மா 47 படிக்கும். योगिनाम् अपि सर्वेषां मद्गतेनान्तर् आत्मना शक्तवान् भजते यो मां समे युक्ततमो मतः. மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு பெறுகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். எவன் உயர்ந்தவன் பகவானுக்கு அன்பு தொண்டு புரிகிறானோ அவர்கிட்ட நிலைச்சு தன்னுள் என்னை எண்ணி அவர் பகவானை நினைச்சின்றே பண்றவன் தான் அவதான் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் அவதான் உயர்ந்தவன் ஆவான். இதுவே என் அபிப்பிராயம்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பதே இங்கு புகழப்படுகிறது. இதில் பிறக்கும் குழந்தை ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகிறான். எல்லா யோக பயிற்சிக்கும் மூலம் பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகின்றன. கடைசியில் எப்படி முடிகிறது எல்லாம் பக்தி யோகத்துல முடிகிறது. பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகளே ஆகும். கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கு ஒருவர் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணர் பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிக்கிறார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்டமான தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். சாதாரண மனிதனை போல அன்னை யசோதையின் மைந்தனாக தோன்றுகிறார். இத்தகைய இயல்புகளை பற்றிய பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறான். உயர்ந்த பக்குவ நிலையை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. எல்லா வேத இலக்கியத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓகேயா? சோ அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. சோ இந்த பகவத்கீதை படிச்சுட்டு நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? பக்தி யோகத்தை ரீச் பண்ணணும். அந்த பக்தி யோகத்தை ரீச் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
இன்னையோட 6 சாப்டர் முடிஞ்சு போச்சு. கர்ம யோகா படிச்சாச்சு. அப்புறம் கர்ம யோகாக்கு அப்புறம் லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகம். அதுக்கு நடுப்புற தான் உங்களுக்கு பக்தி யோகம் வருது. ஆனா அந்த பக்தி யோகம் படிச்சா தான் உங்களுக்கு ஞான யோகம் புரியும். ஓகே, அதுக்காக தான் அங்கே வந்துடுச்சு. அது இம்பார்ட்டன்ட்டுங்கிறதுனால பக்தி யோகம் வந்துடுச்சு. கர்மயோகத்தை கண்டினியூவேஷன் தான் ஞான யோகம் ஆக்சுவலா. இதில் அஷ்டாங்க யோகமும் படிக்கணும். இதெல்லாம் படிச்சு முடிச்சாதான் இந்த பக்தி யோகம்ங்கிற கோல், அல்டிமேட் கோல் பக்தி யோகம் கிருஷ்ணர் அடையிறதுக்கு நம்ம அது இது எல்லாத்துக்கும் நம்ம கிளியர் பண்ணா தான் நம்ம அங்கே வர முடியும். ஓகே, ஸோ இங்கே வந்து இந்த லிஃப்ட் இருக்கு, இங்கே படி இருக்கு. இந்த படியில் ஏறி ஏறி போகிறது பெட்டரா, லிஃப்டில் டைரக்டா போகிறது பெட்டரா? டைரக்டா மின் தூக்கி மற்றும் படிக்கட்டு பக்தி யோகா லிஃப்டிற்கு சொல்ல முடியும். நேரடியாக ஒரு பிறப்பிலேயே கடவுளிடம் போய்விடலாம். ஓகே, இது வந்து கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா எல்லா படிகளையும் ஒவ்வொரு படியா தாண்டி தாண்டி இத்தனை பிறவிகள் எடுத்துன்னு வரும். இதுக்கு பதிலாக இங்கே முதல் பிறவிலேயே எல்லாத்தையும் கரெக்டாக பக்தி யோகா பண்ணி நேர கடவுள்கிட்ட போகலாம். அதனால தான் இது கம்பேரிசன் ஃபார் பக்தி யோகாவுக்கு லிஃப்டையும் படிகளையும் போட்டிருக்கேன். ஸோ பக்தி யோகம் மிகவும் உயர்ந்த யோகம். அதிகபட்ச பலன்கள், குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் இல்லை, பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சத்தியோகத்துல விஷ்ணுவை பற்றிய தியானம், திரேதா யோகத்துல விலையுயர்ந்த யாகங்களை செஞ்சான். இதுல வந்து துவாபர யோகத்துல விரிவான கோயில் வழிபாடு இல்லையா? இதெல்லாம் வந்து சத்திய யுகத்துலதான் விஷ்ணுவை பற்றி தியானம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா. காட்டுல போய் உட்காந்துட்டு தர்பை புள்ளி பரப்பி, ஒரு நல்ல சுத்தமான இடத்த கண்டுபிடிச்சி தர்பை புள்ளி பரப்பி, அதுக்கு மேல மான் தோலை போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு மென்மையான ஒரு துணியை போட்டு அது மேல உட்காந்து பண்றது அந்த காலத்துல பண்ணிதான். இப்போ சத்திய யுகத்துல. திரேதா யுகத்துல விலையுயர்ந்த யாகங்களை பண்ணிட்டு இருந்தா. துவாபர யுகத்துல நிறைய கோயில் எல்லாம் போய் அதெல்லாம் நிறைய வழிபட்டு இருந்தா. இப்ப கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம், போகாம இல்லை. பட் வந்து அதை விட இது பெட்டருங்கிறது இப்போ வரப்போகுது. இந்த 3 யுகம் பார்த்துச்சு, சத்தியயுகம், திரேதா யுகம் அண்ட் துவாபர யுகம். இப்போ இந்த கலியுகத்துல இறைவனின் பெயர்களை உச்சரிக்கவும், அதுவே போதும். அது உச்சரிச்சாக்க இந்த யாகங்களுக்கெல்லாம் மீறி இந்த இதில் அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஓகே, ஓகே. மனசை கண்ட்ரோல் ஒருமிதப்படுத்தணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு கதையோட சொல்லி கொடுக்குறேன். ஓகே, சௌபாதி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்றார், நீர்ல மூழ்கி யாகம் பண்ணிட்டே இருந்தார், தியானம் பண்ணிட்டே இருந்தார். அவர் யமுனை ஆற்றிற்குள்ள மூழ்கி தியானம் செஞ்சு வந்தார். தண்ணீர்ல 2 மீன்கள் இருந்தது. அந்த 2 மீன்களும் சல்லாப நிலையில் இருக்கிறத பார்த்துட்டார். அதை பார்த்த உடனே இத்தனை நாளாக அவர் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு பாருங்க, அதுலேருந்து அவர் அந்த தியானத்துலேருந்து விழணும்னு இருக்கு. அதுலேருந்து அவர் வந்து அதை பார்த்துட்டு அதில் அந்த மாதிரி நம்மளும் பண்ணணும்னு ஆசை வந்துட்டு அவருக்கு. உடனே அங்கே ஒரு அந்த மதுராவினோட அரசன் வந்து மாந்தாத்தான்னு ஒருத்தர் தான். அவருக்கு 3 மகன்கள், 50 பொண்கள் இருந்தார். அந்த இவர் வந்து சௌபாரி முனிவர் வெகு நாட்கள் தவத்தில் இருந்ததால் அவரை பார்த்தாக்க உடம்பெல்லாம் சுருங்கி தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால எல்லாரும் நரைமுடி, தோல் சுருக்கம் எல்லாம் இருக்கு இல்லையா? இது எப்படி நம்ம போய் இருங்கிறது, நடுக்கம் வேற உடம்பி நடுக்கம். அடுத்து அவர் என்ன பண்ணார், தன்னோட தவ வலிமையால தன்னை மிக அழகான இளைஞனாக மாற்றிக்கொண்டார். சுயவரம் நடந்தது. மாந்தாவிடம் போய் உன் பொண்களை ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற. அதுக்கு பெண்ணை தெரிஞ்சது, எது வேணுமோ எடுத்துக்கோ, 50 பொண்களை தரேன், எது பொண்ணு வேணுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்ட்டு அவ அப்பா சொல்லிவிட்டார். பொண்களோட அப்பா சொல்றார். அந்த இவர் வந்து நல்ல இளைஞனா மாத்திட்டு அங்கே போறார். அங்கே பௌதிக உலகத்துல பார்த்த உடனே ஆனந்தம். அவர் சொல்றாரு, நான் 50 பொண்களையும் நான் கல்யாணம் பண்ணி விடுறேன் அப்படின்னு பேராசையில எல்லாரையும் பண்ணி விட்டார். அனைத்து இளவரசிகளையும் மனம் புரிந்து கொண்டார். பின் தன் தவ வலிமையால் மிகவும் ஆடம்பரமான அரண்மனைகளை, ஆடை அலங்காரங்கள் எல்லாத்தையும் பண்ணார். பூங்காக்கள், தெளிவான ஏரிகள் எல்லாத்தையும் தானே ஏற்பாடு பண்ணிட்டு ரொம்ப 50 பொண்டாட்டியோட பறவைகளின் சத்தம், தேனீக்களின் ரீங்காரம், பாடகர்களால் சூழப்பட்டு இந்த மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தார். இந்த முனிவரின் வீட்டில் விலை மதிப்பிக்க படுக்கை எல்லாமே இருந்தது. இருக்கைகள், ஆபரணங்கள் எல்லாமே, குளியலறை சாதனங்கள் எல்லாம் இருந்தது. பல்வேறு வகையான சந்தன மர வாசனை திரவியங்கள், சென்ட், மலர் மாலைகள் எல்லாம் இருந்தது. அதில் இந்த வீட்டுல செழிப்பா பகட்டான சாதனங்களால் சூழப்பட்டு ரிஷி தனது ஏராளமான குடும்ப விவகாரத்தில் ஈடுபட்டார். இவ்வாறு சௌபாரி முனிவர் பௌதிக உலகத்தில் உண்டான உணர்வு திருப்தியை அடைந்தார். இது நான் ரொம்ப திருப்தியா இருக்கோன்ட்டு மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்ஜாய் பண்ணின்னு இருக்கேன்.
ஆனா இந்த திருப்தி எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? இதெல்லாம் டெம்பரரின்னு தெரிஞ்சுட்டவருக்கு திருப்தி வெகு நாளைக்கு நீடிக்காமல் திருப்தியற்ற வாழ்க்கையை ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு. ஐயோ, ஆனால் தீபம் எப்படி எண்ணெயால் சுடர்விட்டு எரிந்து கொண்டு இருக்கிறதோ அது போல அந்த திருப்தியை தொடர்ந்து அனுபவிக்க முடியவில்லை. தன் நிலையை எண்ணி வருகிறார். அந்த திருப்தியை அவரால் கண்ட்ரோல் மேல கண்டினியூ பண்ண முடியல. ஏன் கண்டினியூ பண்ண முடியல அவரால்? அவருக்கு அந்த இதுல வந்து அவர் இதுவா இருந்தார் இல்லையா, எப்போதுமே பௌதிக வாழ்க்கையில எல்லாமே சும்மா இதுதான். நிரந்தரமா எந்த காரியத்தையும் இருக்க முடியாது. அது கொஞ்ச நாளைக்கு தான் அந்த மாதிரி இந்த செக்ஸ் லைஃப் ஆசைப்பட்டுன்னு பண்ண முடியும். அதுக்கப்புறமா அவர் விட்டுட்டாரு அதை. அப்புறம் விட்ட உடனே அவருக்கு வெறுத்து போயிட்டு, ஐயோ இந்த மாதிரி உட்காந்து தனியா உட்காந்து யோசனை பண்ணி பார்க்குறாரு. நம்ம வாழ்க்கையில தவறுந்து தடுக்கி விடுறதுக்கு காரணம் என்ன? அந்த மீன்களுடைய பாலியல் போய் நம்ம எதுக்கு பார்த்தோம்? அதை பார்த்ததுனால தானே கிருஷ்ணனுக்கு கருடனுக்கு சாபம் கொடுத்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி மற்றும் தவத்தை வந்து எளிமையும் இழந்துட்டேனே, பௌதிக உலக தொடர்பு 50 இளவரசிகளை மணந்ததெல்லாம் என்னோட தப்பு அப்படின்னு தனியா உட்காந்து யோசனை பண்ணிப்பாங்க. யமுனையார் சங்கரில் காளிங்கன் கருடருக்கு கிடைத்த சாபம் காளிங்கனுக்கு தெரிஞ்சது. காளிங்கன் கருடன் இனி யமுனையாற்றுக்கு வரமாட்டான் என்று மிக நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் யமுனாவிற்குள் தஞ்சம் புகுவது புத்திசாலித்தனம் என்று காளிங்கன் நினைத்தார். சௌவாரி முடிவின் மூலம் நாம் கற்க வேண்டிய பாடம் என்னவென்றால், வாழ்க்கையில் ஆன்மீக மதிப்பை அறிந்தவர்கள் வெளிப்புற பொருள்களை செழுமையாக ஈர்க்கப்படுவதில்லை. இதுவே சௌபாரி முனிவர்களின் வாழ்க்கை மற்றும் செயல்பாடுகளிலிருந்து நாம் பெறக்கூடிய இது. அவர் வந்து இந்த இதுக்கு சாபத்தை கொடுத்து அவர் அந்த ஃபுல் இதுக்கு போயிட்டார் இல்லையா, அந்த லைன்ல. அதுல போயிட்டு இந்த லைன்ல திரும்பி வந்த உடனே, இந்த பௌதிக வாழ்க்கையில் வந்த உடனே அவருக்கு தப்புங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுல இருந்து அந்த சாப்டர் இந்த ஸ்லோகத்துல இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன கிடைச்சது? நமக்கு ஆன்மீக மதிப்பவர்கள் இந்த மாதிரி வெளிப்புற செழுமைகளில் ஈர்க்கப்படுவது இல்லை, ஈர்க்கப்படக்கூடாது. அவருக்கு தெரிஞ்சுட்டது இல்லையா, ஆன்மீகத்தில தான் நாட்டம் அவருக்கு இருந்ததுனால இது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அவர் இருந்தார். வெளியே அவருக்கு ஐயோ நம்ம இந்த லைனை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு அவருக்கு அந்த ஃபீலிங் வந்துட்டு. ஸோ இதுலேருந்து கற்க வேண்டிய பாடம், ஒன்ஸ் அந்த லைன்ல வந்தாச்சுன்னா நம்ம திரும்பி வரக்கூடாது எப்போதுமே, இல்லையா? எப்போதுமே பாஸ் மார்க் வாங்கியாச்சுன்னா ஃபெயில் மார்க் வாங்குறதுக்கு ஆசைப்படுவாள். அது பாஸ் மார்க்கே தான் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ இதோட இந்த கதையை முடிச்சாச்சு, கிளாஸையும் முடிச்சுக்கலாம். ஸ்லோகம் இதை சொல்லிட்டு ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றேன், எல்லாரையும் கூட சொல்லுங்க. ஓகே, வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ எவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எஸ் மகமலஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாஸ்து उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्ण अर्जुन संवादे आत्मसंयम योगो नाम 6ोऽध्यायः। अस्मिन् परात्मनि ननुपात्मकल्पे त्वमित्थमुक्तापिरपत्नयोनिः अनन्तभूमा मम रोगराशिः